நம்ம தேடிட்டு இருந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் கிடச்சிருச்சுல்ல இல்லை? ஆமாம், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, மைண்டு பீஸாகவும் இருக்கும். ஹவுஸ் ஓனர் ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் போல. இந்த ஹவுஸ் ஓனர் வெளிநாட்டில் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லதா இருக்குது இல்லை? இங்க இருக்க எல்லா பொருளையும் நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கூப்பிட்டா வரமாட்டேன் என்ன? இல்லை, சின்ன விஷயம் நானே பண்ணிடலாம். என்ன சின்ன விஷயம்? புடி. ஒரு நிமிஷம். ஹலோ ஹலோ சார், ஹலோ. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க சார். சொல்லுங்க சார்.